மக்களே, வெல்கம் பேக் டு பூர்விகா. இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாய்ஸ் தரப்புல இருந்து கலர் ஃபிட் ப்ரோ 2 ஆக்ஸி. டிசைன் பத்தி சொல்லணும்னா ரொம்பவே பிரீமியமான ஒரு லுக்ல கொடுத்திருக்காங்க. ஃபார்மல்ஸ், கேஷுவல்ஸ்னு ரெண்டுத்துக்குமே சூட் ஆகும். 1.3 இன்ச் ஃபுல் டச் டிஸ்ப்ளே இதுல இருக்கு. அண்ட் கஸ்டமைசபிள் சிலிகான் ஸ்டாப்ஸ் கொடுத்திருக்காங்க. ரொம்பவே கம்ஃபர்ட்டபிளா இருக்கு வியர் பண்றதுக்கு. இப்போ வாங்க இந்த வாட்ச்ல இருக்க ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். எல்லாரும் இப்போ ஃப்ரீக்வென்ட்டா செக் பண்ற ஒரு விஷயம், SpO2 மானிட்டரிங் இதுல இருக்கு. 24/7 ஹார்ட் ரேட் மானிட்டரிங்கும் இதுல இருக்கு. ஹார்ட் ரேட் மானிட்டரிங்ல என்னப்பா ஹைலைட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட ஹார்ட் ரேட் டிராப் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் வருமா. இதே மாதிரி தான் உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலையும் 24/7 ட்ராக் பண்ணிட்டே இருக்கும். இப்போ நீங்க ஓவரா ஸ்ட்ரெஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களை காம் பண்றதுக்கு பிரீத்திங் எக்ஸசைஸ் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுமா. இப்படி இன்ஹேல், எக்ஸேல். அண்ட் கேர்ள்ஸ்க்கு ஸ்பெஷலா அவங்களோட மென்ஸ்ட்ரல் சைக்கிளை ட்ராக் பண்ற ஆப்ஷனும் இதுல இருக்கு. கால், டெக்ஸ்ட், சோஷியல் மீடியா நோட்டிபிகேஷன்ஸும் நம்மளால இந்த வாட்ச் யூஸ் பண்ணி செக் பண்ணிக்க முடியும். அண்ட் போன் தூரமா இருக்கும்போது கால் வருது அப்படின்னா வாட்ச்லயே பார்த்து வேணும்னா கட் பண்ணிக்கலாம். இது இல்லாம இந்த வாட்ச் யூஸ் பண்ணி மியூசிக் கண்ட்ரோல் பண்றது, ஸ்லீப் மானிட்டரிங் அண்ட் 14 ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ் இதுல இருக்கு. ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ்ல என்ன ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்போர்ட்ஸ் மோடுக்குள்ள போய் ஆன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ சப்போஸ் நீங்க ஜாகிங் போறீங்க அப்படின்னா ஆன் பண்ணாம அதுவே ஆட்டோமேட்டிக்கா ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். அண்ட் வாட்ச் ஃபேஸஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதுல சேஞ்ச் பண்ணி வச்சு. ஏன்னா இதுல கிளவுட் பேஸ்ட் வாட்ச் ஃபேஸஸ் நம்மளால கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். இது இல்லாம இன்னும் ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுக்கு செக் பண்ணிக்கணும் அப்படின்னா நாய்ஸ் ஃபிட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்க வாட்சை பேர் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஓகே, எவ்வளவு நேரம் சார்ஜ் நிக்கும் அப்படின்னு கேக்குறவங்களுக்காக ஒன் டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 10 டேஸ்க்கு பேட்டரி லைஃப் தரும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அண்ட் இந்த வாட்சை சார்ஜ் பண்றதுக்கு கூடவே மேக்னெட்டிக் சார்ஜிங் கேபிளும் கொடுக்குறாங்க. 5 ATM வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் இதுல இருக்கு. சோ அடுத்த வாட்டி மழையில நனைஞ்சாலோ ஆர் ஒரு டைவ் அப்ப கூட நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சோ லேட்டஸ்டா லான்ச் ஆன உங்க பட்ஜெட்குள்ள ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கலர் ஃபிட் ப்ரோ 2 ஆக்ஸியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வாட்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கிறேன். கிளிக் பண்ணி நம்ம பூர்விகால உடனே ஆர்டர் பண்ணுங்க. 2 hour fast delivery and easy EMI ஆப்ஷன் இங்க அவைலபிளா இருக்கு. நம்ம பூர்விகால நீங்க வாங்குற எல்லா கேஜெட்ஸ் கூடயும் சேர்த்து பூர்விகாவோட ப்ரொடெக்ஷன் பேக் போட்டீங்க அப்படின்னா லிக்விட் அண்ட் ஆக்சிடென்டல் டேமேஜ்ல இருந்து உங்களோட கேஜெட்டை பூர்விகாவோட ப்ரொடெக்ஷன் பேக் காப்பாத்து. வெறும் 649 ரூபாயில தான் ஆரம்பிக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நம்புறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பூர்விகாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.